ஃபெரோ காங்க்ரீட் பில்டிங். இது இப்போ மதுரை அண்ணா நகரில் நடந்துகிட்ருக்கிறது. இது கம்ப்ளீட்டாக வித் காங்க்ரீட் அண்டு மெஷ், ஸ்டீல் மெஷ்ஷோடு வரும். உள்ள இன்சுலேஷனுக்காக தெர்மாக்கோலும் யூஸ் பண்ணுறோம். இது ஸ்ட்ரென்த் வைஸ் பார்த்தா செங்கல் கட்டடத்துக்கு கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா செங்கல் கட்டடம் இதோட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப வீக்காக இருக்கும். ஸ்ட்ரக்சரில், அதாவது பில்டிங் ஸ்ட்ரக்சரில் இதுதான் ஸ்ட்ராங்கஸ்ட்டு ஸ்ட்ரக்சர். கம்ப்ளீட்டாக காங்க்ரீட் இருக்கிறதுனால ஒரு ஆணி கூட இதில் அடிக்க முடியாது. ஃபெரோ காங்க்ரீட்டுன்னு. இது பேங்க்கு இந்த மாதிரி இடங்களில் வந்து சேஃப் ரூம் கட்டுவாங்க. அது மாதிரி வாட்டர் டேங்க்குக்கு கம்ப்ளீட்டாக கம்பி கட்டி காங்க்ரீட் போடுவோம் இல்லையா, அது மாதிரி மெத்தடில் பண்ணுறது. எல்லாமே ப்ரீ டிஃபைன் பண்ணியிருக்கணும். விண்டோஸ், ஸ்விட்சஸ்லேருந்து எல்லாமே ப்ரீ டிஃபைன் பண்ணால் தான் இதை செய்ய முடியும்.